If you want to publish your app on Google Play Store new policy requires 20 testers email ID. ChessAircraft can integrate testers and developers. If any interest, share your thoughts on this WhatsApp +91 94871 42163. கூகுள் பிளே ஸ்டோரில் உங்கள் ஆப்பை வெளியிட விரும்பினால் கூகுள் பிளே ஸ்டோர் புதிய கொள்கைக்கு 20 சோதனையாளர்கள் மின்னஞ்சல் ஐடி தேவை. செஸ் ஏர்கிராஃப்ட் சோதனையாளர்கள் மற்றும் டெவலப்பர்களை ஒருங்கிணைக்க முடியும். ஏதேனும் விருப்பம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் +91 94871 42163 இல் உங்கள் எண்ணங்களை பகிரவும். If you want to publish your app on Google Play Store new policy requires 20 testers email ID. ChessAircraft can integrate testers and developers. If any interest, share your thoughts on this WhatsApp +91 94871 42163. கூகுள் பிளே ஸ்டோரில் உங்கள் ஆப்பை வெளியிட விரும்பினால் கூகுள் பிளே ஸ்டோர் புதிய கொள்கைக்கு 20 சோதனையாளர்கள் மின்னஞ்சல் ஐடி தேவை. செஸ் ஏர்கிராஃப்ட் சோதனையாளர்கள் மற்றும் டெவலப்பர்களை ஒருங்கிணைக்க முடியும். ஏதேனும் விருப்பம் இருந்தால் இந்த வாட்ஸ்அப் +91 94871 42163 இல் உங்கள் எண்ணங்களை பகிரவும்.